ஹாய் குட்டீஸ்! இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன கத்துக்க போறோம் அப்படின்னா, 15 பறவைகளோட பெயர்கள் தமிழ்ல எப்படி சொல்லணும், இங்கிலீஷ்ல எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத கத்துக்க போறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா, மறக்காம ஸ்டார் கிட்ஸ் வேர்ல்ட் சேனல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதில பக்கத்துல உள்ள பெல் ஐகானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா வரும். வான்கோழி, டர்கி, வான்கோழி, டர்கி. அன்றில் பறவை, லவ் பேர்ட்ஸ், அன்றில் பறவை, லவ் பேர்ட்ஸ். கிளி, parrot, கிளி, parrot. ஆந்தை, owl, ஆந்தை, owl. கொக்கு, crane, கொக்கு, crane. மைனா, மைனா, மைனா. பீகாக், மயில், மயில், பீகாக். வாத்து, duck, வாத்து, duck. சிட்டுக்குருவி, sparrow, சிட்டுக்குருவி, sparrow. சேவல், rooster, சேவல், rooster. கழுகு, eagle, கழுகு, eagle. அன்னப்பறவை, swan, அன்னப்பறவை, swan. மரங்கொத்தி, woodpecker, மரங்கொத்தி, woodpecker. chicken, கோழி, கோழி, chicken. புறா, pigeon, புறா, pigeon. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, மறக்காம ஸ்டார் கிட்ஸ் வேர்ல்ட் சேனல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தேங்க் யூ. பாய்.